Hi friends, welcome to MS Yuva Birds Farm. லாஸ்ட் டைம் நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி இந்த தடவை நம்ம வாங்கின ஃபின்ச்சஸ் குட்டியோட அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது நாங்கள் எப்படி ரெக்கவர் பண்ணோம் அப்படின்றது தாங்க நாங்கள் சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போதான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். இன்னியோட பார்த்தீங்கன்னா நம்ம ஃபின்ச்சஸ் நம்ம வீட்டுக்கு வந்து 12 days ஆகிடுச்சு. இன்னியோட இந்த 12 daysல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 days வந்து அவனுங்க ரொம்ப சோகமாக தான் இருந்தானுங்க, ரொம்ப ஜாலியாலாம் இல்லை. அவனுங்களோட கேரக்டர்ஸ்லேருந்தே அவனுங்க வந்து மாறுபட்டு இருந்தாங்க. அதுவும் நம்மக்கிட்ட இப்போ 2 டைப் ஆஃப் ஃபின்ச்சஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ரெயின்போ ஃபின்ச்சஸ், ஒன்று பார்த்தீங்கன்னா பெங்காலி ஃபின்ச்சஸ். பெங்காலி ஃபின்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்க தான் ரொம்ப மோசமாக இருந்தானுங்க. ஆனால் அவனுங்க ஒரு 3 daysல பார்த்தீங்கன்னா அவனுங்க கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்டானுங்க. நாங்களும் என்ன பண்ணோன்னா ரொம்ப வந்து நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. அதை நாங்கள் ஆக்சுவலாக ப்ரீடிங் பர்பஸ்க்காக தான் வாங்கிட்டு வந்து அவங்களுக்குன்னு நாங்கள் வச்சுருக்க ரூமில் கொண்டு போய் அந்த கூண்டில் போட்டுட்டு நாங்கள் அதுக்கு தேவையான ரொம்ப நெசசரி தான் ஐட்டம்ஸ் மட்டும் வச்சுட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஃபுட் அண்டு வாட்டர் மட்டும் வச்சுட்டு நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. டோருமே லாக் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு ஒரு 3 days, அதாவது அந்த இடம் பழகணும், அங்கே இருக்கிற சுச்சுவேஷன்ஸ்லாம் அதுங்களுக்கு அடாப்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாளில் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதுங்க நம்மளே தேவைப்படுதில்ல. ஸோ அதுங்களுக்கும் அது மாதிரி தானே. ஸோ அந்த டைமை நாங்கள் கொடுத்து அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி இப்போது பெங்காலி ஃபின்ச்சஸ் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ரெக்கவர் ஆகிட்டானுங்க. நெக்ஸ்ட் பாக்ஸும் நாங்கள் வச்சுருக்கோம். அந்த நெக்ஸ்ட் பாக்ஸில் போய் உட்கார்ற அளவுக்கு அவனுங்க வந்துட்டானுங்க. ரெயின்போ ஃபின்ச்சஸ் கொஞ்சமாக இன்னும் மாறிக்கிட்டே இருக்காங்க அவங்க பார்த்திங்கன்னா. அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா, நம்ம நிறைய பேர் வந்து என்னென்னா பறவை வளர்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க, ஆனால் அந்த ப்ரொசீஜர்ஸை வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நீங்கள் பெருசாக ஒன்றும் ஃபாலோ பண்ணுற அளவுக்கு இதில் ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் எல்லாம் என்ன பண்ணணும் கண்டிப்பாக மஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு 10 minutes வந்து நீங்கள் பழக்க தேவையில்லை. பழக்கிறதுலாம் அது கொஞ்ச நாள் கழித்து அதுவே பழக ஆரம்பிக்கும். நீங்கள் ஜஸ்ட் வாட்ச் பண்ணணும், அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி இருக்குது. இப்போது அவங்களும் மனுஷங்க மாதிரி தானே. அந்த மாதிரி நாங்கள் வாங்கி கொண்டு போய் நாங்கள் அது அவங்களோட கூண்டில் விட்டுட்ட பிறகு நாங்கள் வாட்ச் பண்ண அந்த 3 daysம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கே தான் கொஞ்சம் மேஜர் மிஸ்டேக்கே பண்ணிட்டோம். அந்த 3 நாளுமே வந்து அவங்க ஒரு பறவை டயர்டாக இருந்தது, ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்ததுன்னா, கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸ்லாம் கம்மியாக இருந்ததுன்னா அதுக்கு உடம்பு இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் விட்டுட்ருப்போம். ஆனால் நாங்கள் வாங்கிட்டு வந்த 4 ஃபின்ச்சஸுமே அப்படியே தான் இருந்தது. எங்களுக்கு தெரியல, ஆல் ஆஃப் சடன் வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. எங்களுக்கு டவுட்டே வந்துடுச்சு, இதுங்க இறந்து போயிடுமா, வாங்கிட்டு வந்து இறந்து போயிடுச்சுன்னா எங்களுக்கு காசு போகிறத விட அங்கே இருந்தாவது நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற ஃபீலிங் தான் அதிகமாக இருந்துச்சு. நாங்களும் வந்து அதுக்கு கோல்டு டேப்லெட்ஸ்லாம், கோல்டும் இருந்தது, வரும்போது தும்பிகிட்டே இருந்தாங்க அவங்க. நாங்கள் கோல்டு டேப்லெட்ஸ் கொடுத்தோம். அப்புறமா இன்னொன்று ஒரு சிரப்லாம் வாங்கிட்டு வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம். பட் கோல்டெல்லாம் சரியாயிடுச்சு. பட் திருப்பணுமே அந்த டல்னஸ் போவே இல்லை. அப்போ தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம் என்ன விஷயம் தெரியுமா, இதை நீங்களும் பண்ணிடாதீங்க. ஆக்சுவலாக அதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோமே. இது அங்கே போய் ஃபின்ச்சஸ் குட்டி வாங்கிட்டு வந்த டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இந்த ஜான் மந்தில் தான் நான் வாங்கினோம். ஜான் வந்து உங்களுக்கே தெரியும், மார்கழி மாதம் வந்து எப்படி குளிர் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் என்ன நினச்சோன்னா வந்து அவங்க ஆல்ரெடி ரொம்ப குட்டி பறவைனால அவங்களால சர்வை பண்ண முடியாது இந்த சீசனில் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யூஸ்வலாக எல்லோரும் மாதிரியும் தான் நாங்களும் நினச்சோம். இதுக்கு வந்து நாங்கள் லைட்லாம் ப்ரொவைட் பண்ணுவோம், அந்த லைட்லாம் ப்ரொவைட் பண்ணால் தான் கொஞ்சம் கதகதப்பாக இதுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி நாங்கள் என்ன பண்ணோம், டே அண்ட் நைட் பார்த்திங்கன்னா நாங்கள் லைட் ஆன்லேயே வச்சுருந்தோம். மோஸ்ட்லி நைட் டைமில் நாங்கள் குளிர் அப்படியே இறங்குன்னு சொல்கிறதுக்காக நாங்கள் ஆன்லேயே தாங்க வச்சுருந்தோம். அதனால அதுங்களுக்கு ப்ராப்பரான ஸ்லீப் கிடைக்காததுனால பகல் டைம்லேயும் பார்த்தா ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் ஆச்சு எங்களுக்கு. ஸோ இதை நாங்கள் கண்டுபிடிக்கவே 2 நாள் ஆச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் இதை சேஞ்ச் பண்ண ஆரம்பித்தோம். சேஞ்ச் பண்ணதுக்கு கொஞ்சமாக ஃபின்ச்சஸோட ஆக்டிவிட்டீஸும் மாற ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது வந்து அவங்க வந்து கொஞ்சம் நார்மல் லைஃப் லீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ரெயின்போ ஃபின்ச்சஸ் கொஞ்சம் வரணும், பட் ஸ்டில் ஓகே. நெக்ஸ்ட் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எதெல்லாம் வந்து கரெக்டான டைமிங் இந்த பல்ப்ஸ்லாம் வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறதுக்கு பேர்ட்ஸ்க்குன்னு பார்க்க போகிறோம்.
இந்த இந்த வின்டர் சீசனில் பார்த்தீங்கன்னா காலையில் 6லேருந்து 8ன்ற டைம் தான் வந்து 6ன்றது வந்து 5 கூட சொல்லிக்கலாம். அந்த 5 ஓ கிளாக்லேருந்து 7 ஓ கிளாக் தான் வந்து பனி ரொம்ப அதிகமாக இறங்குற மாதிரி தெரியும். அந்த டைம் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு பல்ப் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் டைம் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா 7 to 8 இந்த டைம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆனால் இதே நீங்கள் ரெய்னி சீசனில் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து பல்ப் நீங்கள் போட்டு தான் ஆகணும். பிகாஸ் அந்த ரூமில் வந்து ஒரு டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகணும், அந்த குளிர் இறங்காத அளவுக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக கேஜை வந்து ஒரு காட்டன் ஷீட் இல்லை ஏதாச்சும் போட்டு நீங்கள் அந்த கேஜை வந்து க்ளோஸ் பண்ணிடணும். ஏன்னா நீங்கள் கேஜ் க்ளோஸ் பண்ணால் தான் வந்து உள்ளே வந்து பேர்ட்ஸ் வந்து அதுங்க நார்மல் லைஃப்க்கு ஏற்ற மாதிரி தூங்கும், விளையாட எல்லாமே பண்ணும். நீங்கள் கேஜ் க்ளோஸ் பண்ணலன்னா அவங்களுக்கு திருப்பி ப்ராப்பரான ஸ்லீப் இருக்காது, திருப்பி அவங்களோட நார்மல் லைஃப் வந்து பாதிக்கும். இதுதான் ப்ராசஸ். நம்ம இப்படி தான் லைட் போட்டு ஃபின்ச்சஸை வந்து நம்ம வந்து சேவ் பண்ணணும். அவ்வளோதாங்க இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் எங்ககிட்ட கேட்கலாம். நாங்கள் வந்து உங்களோட டவுட்ஸ் வந்து எங்களால் முடிஞ்சால் கிளாரிஃபை பண்ணிக்கிறோம் உங்களுக்கு. இதுவே லென்த்தாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பபாய்.